வணக்கம். இன்றைக்கி நம்ம பீனட் பட்டர் ஜாம் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பில் நான் நிலக்கடலை எடுத்துக்கிறேன். 2 கப் நிலக்கடலை எடுத்துக்கலாம். தோல் உரித்து வறுத்த நிலக்கடலை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு, லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்வீட்னஸ்க்காக நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி நமக்கு பீனட் பட்டர் ஜாம் கிடச்சிரும். நல்லா வளவலன்னு இருக்குது. இது ஒரு ப்ரெட்டில் அப்ளை பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டெலிஷியஸாக இருக்கும். நான் அங்கங்கே நாட்டு சக்கரை கொஞ்சம் தூவிட்டு சாப்பிட்ருக்கேன். சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி ஸ்நாக்கு. இந்த மாதிரி டெய்லி ஈவினிங் டைமில் ஒரு ஸ்லைஸ் குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.